வணக்கம். விருச்சிக ராசிக்கான ஆவணி மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் நன்மையும் தீமையும் ரெண்டுமே கலந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, கல்வி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா, உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் இதே மாதிரி தான். நன்மையும் தீமையும் ரெண்டுமே கலந்து நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி, அதில் சற்று கவனமாக இருந்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வருவீங்கன்னு உறுதியாக சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா, குடும்ப விஷயங்கள் ஆகட்டும், அதே மாதிரி தான் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கண்டிப்பாக கலந்து நடக்கும். ஆனால் அதிகமாக பார்த்திங்கன்னா, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அதிக நன்மைகள் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நிறைய மகிழ்ச்சிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் தாய் வழி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாய் வழி சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இல்லைன்னா அவங்களோட சொத்துக்கள் பார்த்திங்கன்னா, முன்னோர்களின் சொத்துகள் வர்றதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா, ஒரு சிறப்பான காலகட்டமாக இது இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே நிறைய ஒத்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக பிரச்சனைகள் உருவாகாதுன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா, இது கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கிறதுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு அதிக நன்மைகள் நடக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக பண வரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா, சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா, சொத்துக்கள் அமையறக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா, புதிய வண்டி வாகனம் இது போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபடுவாங்க. இல்லைன்னா அந்த சிந்தனைகள் உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா, பழைய வண்டிகள் அதெல்லாம் கொடுத்துட்டு புதிய வாகனத்தை வாங்கிறது இது போன்ற யோகமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். கண்டிப்பாக வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்திங்கன்னா, உங்களுக்கு பண வரவுங்கிறது உண்டாகும்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா, சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா, நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பார்த்திங்கன்னா, பெரிதளவில் உங்களுக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சிறிய பிரச்சனைகள் தான். அதாவது இந்த தலைவலி, கால்வலி இது போல் பிரச்சனைகள் தான் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அதில் நீங்கள் பெருசாக ஒரு பயம் உங்களுக்கு தேவையே கிடையாது. பொதுவாகவே இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு நன்மையும் தீமையும் ரெண்டுமே கலந்து தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் சற்று கவனமாக இருந்தால் மட்டும் போதும். நிறைய நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.